Hello guys, welcome back to our channel Only Pets. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல இது இருக்கும் ஒரு அப்லோட் பண்ணாத வீடியோ. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஃபுல்லா வந்து பீஜன் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஜன் ஃபார்ம் லிஸ்ட் வந்திருக்கும். உங்ககிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்கு, என்னென்ன பிரைஸ்ல இருக்கு, ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மியூட்டேஷன் வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வணக்கம்ண்ணா. வணக்கம். உங்க நேமு, உங்க ஃபார்ம் எங்க லொக்கேட்டா இருக்கு? பாத்தீங்கன்னா ஃபார்ம் நேம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். என்னுடைய ஃபார்முக்கு முதல்ல விசிட் பண்ண வந்தது ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். ஃபார்ம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபார்ம் வந்து நேம் கேஎஸ் பிஜின் ஃபார்மு. இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. நான் ஒரு 6 வருஷமாக பிஜின் வந்து வந்துட்டுருக்கேன். இப்போ உங்ககிட்ட என்னென்ன மியூட்டேஷன் இருக்குது? பியூட்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வகையான வெரைட்டி நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து எல்லாம் பேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கேரளாவிலேருந்து தான் ஃபுல்லாக வந்து நம்ம வாங்கி நம்ம கொஞ்சம் ஒரு 2 கிளச்சு எடுத்துகிட்டு அப்புறமா அதை சேல்ஸ் பண்ணுறோம். சிக்காவும் கொடுக்குறோம், ப்ரீடிங் ப்ராவும் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம். இப்போ உங்ககிட்ட என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குண்ணா? மினிமம் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச்? மினிமம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000லேருந்து இருக்குது. மேக்ஸிமம் வந்து 25,000 வரைக்கும் இருக்குது. இப்போ உங்களுக்கு எப்படின்னா இந்த பீஜன் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு எங்கள் மாமாலாம் வளர்த்துருந்தாங்க. ஸோ எனக்கு அப்போருந்தே ஒரு தாட் வந்து இது வளர்க்கணுன்ட்டு இந்த சரி எனக்கு வந்து அப்போது நான் இருக்கும்போதெல்லாம் அந்த வாடகை வீடு அது மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தோம். அவங்களாம் வளர்க்க முடியல. இப்போ நம்ம சொந்தமாக வீடு கட்டி ஸோ நம்ம இதை வளர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வளர்த்துட்டு இருக்கோம். இல்லை இது வந்து ஒரு ஹாபிக்கு தான். இப்போ நம்ம ஏதோ அவ்வளோ டென்ஷன் இருக்கும். டென்ஷன்லாம் வந்து இது வந்து இது கூட ஸ்பெண்ட் பண்ணால் வந்து நான் இது நம்ம கூண்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கடிகாரம்லாம் மாட்டி வச்சிருக்கேன் நான். ஏன்னா வந்து டைம் போத்தே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம் டைமு. இது வந்து மோஸ்ட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாபிக்கு தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அதுவே வந்து பிஸ்னஸாக மாறிடுது. அதோட சிக்கு இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக ஆகும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளே ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி ஆகிடுவோம். சில பேர்லாம் இருக்காங்க, அவங்க வந்து ஃபுல் டைம் எடுத்து இது பண்ணுறாங்க, ஃபுல்லாகவே எடுத்து இது பண்ணுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுவோம். ரொம்ப லாங்காக இருந்ததுன்னா ஒரு 3 பேர் 4 பேர் எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒரு பேரா போடுவோம்னா பேர் பண்ணும்போது நம்ம அந்த பிரைஸ் அதெல்லாம் பத்தி என்னென்ன மியூட்டேஷன் அதெல்லாம் அப்படியே கேட்போம்னா அதை அப்படியே சொல்லுங்க. சரி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பேர்லேருந்து போயிடுவோம். ஃபர்ஸ்ட் இது என்ன பேர்னா? இது கிங்கு. ஓகேண்ணா. இது வந்து கிங்கு. இது ப்ரீடிங் பேர். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸ். இது என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வருது? இது வந்து ஒரு இப்போதைக்கு மார்க்கெட் ரேட்டு கொஞ்சம் டவுனாக இருந்தாலும் 15லேருந்து 20-25 வரைக்கும் போகுது. ஓகேண்ணா. இப்போ கிங்கு வந்து எப்படி நான் கரெக்டாக நல்ல மார்க்கிங்னா எப்படி? மார்க்கிங்னா வந்து நீங்கள் கிங்குனாலே முதல்ல நம்ம சைஸ் தான். சைஸ் வந்து எப்படி இருக்குன்னா நல்லா ஹெவி சைஸாக நல்லா இருக்கும்போதே அது வந்து நல்ல குவாலிட்டியான கிங்கு நம்ம வந்து அசூம் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ஹெட்டு அதெல்லாம் ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா ஷேப்பிங்காக இருக்கணும். தலை பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா ரவுண்டில் நல்லா ஷேப்பிங்காக இருக்கும். நல்லா பார்க்கவே தலை ஹெட்டு வந்து நல்லா ஷேப்பிங்காக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து கிங் நல்ல குவாலிட்டின்னு சொல்லிட்டு நம்ம அசூம் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கிங்கில் என்னென்ன கலர்னா வச்சுருக்கீங்க? நம்மக்கிட்ட வந்து ஒயிட் இருக்குது, சாக்லேட் இருக்குது, ஆல்மண்ட் இருக்குது, அப்புறம் பிளாக் இருக்குது. இப்போதைக்கு இதெல்லாம் இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறீங்க பேர்ட்ஸ்லாம்? நம்ம கேரளாலேருந்து நம்ம வாங்குறோம். இல்லை எப்படியுமே எல்லாமே பஸ்ஸில் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறது? ஆமாம் ஃபுல்லாக பஸ்ஸில் வந்து ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி அதுதான் ட்ரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். ஏன்னா கேரளாலேருந்து வாங்குறதுனால கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதெல்லாம் வாங்கி நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ ஒரு லாட்டாக எடுப்போம் நம்ம எப்போவுமே. நம்மகிட்ட கேரளாவில் வந்து ஒரு 3 பீட்டர்ஸ் இருக்காங்க, பெரிய பீட்டர்ஸ். ஸோ அவங்கள்ட்ட தான் வாங்குவோம். ஸோ நம்ம பேட் நம்ம கிட்ட எல்லாமே குவாலிட்டியாகவே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் இது என்ன கிங்னா? இம்போர்ட்டட் லைன். இதுவும் பிளாக்கு இம்போர்ட்டட் லைனு. இது வந்து ஒரு நிமிஷம் பிடிச்சிக்காங்க.
இது வந்து ஃபீமேலு இது மாதிரி ஈரிங் போட்டிருக்கோம். அந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா ஈரிங், இது வந்து இம்போர்ட்டட் லைன். இது இந்த பேடை வந்து ஈரிங் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து இம்போர்ட்டட். இது வந்து 40,000 45,000 வரைக்கும் ரேஞ்ச் போகும். இந்த பேரு சிக்கு வந்து 20,000 25,000 வரைக்கும் சிக்கு போகும். இது வந்து ஃபீமேல். இது வந்து ஆல்மண்ட் முஸ்கி. இது ஆல்மண்ட் முஸ்கி. ஸோ அது வந்து சாண்டில் வந்து ஃபீமேலு, இந்த ஆல்மண்ட் அது வந்து மேலு. இது வந்து இதுவும் அதே தான் 4,000 அது மாதிரி ரேஞ்ச் போகும். இப்போதைக்கு நான் சொன்ன ரேட்லாம் வந்து ரேட் அதுதான் கிடையாது. ரேட் வந்து அதை வந்து டிஃபர் ஆகும். நம்ம நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் ரேட்டு. ஆமாம். இப்போ நெக்ஸ்ட் இது என்ன கிங்னா? இது வந்து ஆல்மண்டு. மேல் வந்து ஆல்மண்டு, ஃபீமேல் வந்து ஓல்டேஜ் லைன் வரும். இதுவும் எக்கில் இருக்குது. இதுவும் நல்ல ப்ரீடிங் பேர் தான். நம்மக்கிட்ட வந்து சிக்கு எல்லாமே வந்து முன்னாடியே அட்வான்ஸாக புக் பண்ணுறாங்க. எக்கில் இருக்கும்போது வந்து புக் பண்ணுறாங்க சிலர். ஸோ நம்மளுக்கு சிக்கு வந்து ஈஸியாக மூவ் ஆகிடுது. இப்போ பீஜன் மொத்தம் எத்தனை எக்குனா இருக்கும்? 2 எக்கு வைக்கும். இப்போ அது ஒரு சில பேர் சொல்கிறாங்க பீஜன் எக்கு வச்சா அது வந்து கரெக்டாக மேல் ஃபீமேல் வரும்ன்றாங்க. ஆமாம், அது கரெக்டுங்க. இப்போ நம்ம சேம் லைன்ல என்ன பேர் பண்ணலாமா? சேம் லைன்லேருந்து பேர் பண்ணலாம். இது என்ன பேர்னா? இதுவும் கிங்கு தான். கிங்கில் இது வந்து பிளாக்கு, பியூர் பிளாக்கு. இதுவும் வந்து இப்போ ஆல்ரெடி சிக்கில் இருக்குது நம்மகிட்ட. மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேசிக் வந்து பீஜன் எப்படின்னா கோல்டு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். கோல்டுலேருந்து படிப்படியாக அதை பார்க்காம விட்டோன்னா படிப்படியாக இன்னும் டிசீஸ் ஹெவியாகி ஃபுட் எடுக்காமல் பீஜன் இறந்துடும். ஹங்கேரியனில் வந்து பார்த்தீங்கன்னா பேடு வந்து லென்த்து தான் முக்கியம். லென்த்து வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும். பேடு வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். இது வந்து ப்ரீடிங் பேர் ஒரு 10,000 வரும். ஆமாம். சிக்கெலாம் வந்து 4,500 4,000 வரைக்கும் போகும். இதுவும் கிங்கு தான். கிங்கில் இது வந்து சாக்லேட் வெரைட்டி. அது சாக்லேட் கலரில் இருக்கும். ஸோ இப்போ ஆல்ரெடி சிக்கில் இருக்குது. இதுவும் நல்ல சைஸ். ஆமாம், சிக்கில் இருக்குது. சிக்கு ஒன்று காமிக்கிட்டோம். இப்போ நீங்கள் சிக்குக்கெலாம் என்ன சார்ஜ் பண்ணுவீங்க? சிக்கெலாம் வந்து அதோட வர இதை பொறுத்து இருக்குது. ஒரு 10,000 வரைக்கும் போடுது சிக்கெலாம். இது கட்டிங் முதினா. ஆமாம், கட்டிங் முதினா வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். தலையில் மட்டும் பிளாக் இருக்கும். ரக்கையிலெல்லாம் வந்து இந்த மாதிரி சிமெண்ட் கலரு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது இல்லையே. இந்த மாதிரி சிமெண்ட் கலர் வச்சுருக்கேன். ஓல்டு லைனேஜ்னு ஒன்று அது கீழே இருக்குது. அப்படியே ஓல்டு லைனேஜ் சொல்லிட்டு அதுவும் கட்டிங் முடியினா தான் கீழே இருக்கட்டும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சாக்லேட் கலர் மாதிரி இருக்கும். இது என்ன பிரைஸ் நம்ம வந்து பேரு? 4,500 கொடுக்கும். 4,500 5,000 ஒரு மாதிரி. இது என்ன பேருனா? இது வந்து இந்தியன் ஃபேன்டெயில். இது பியூர் ஒயிட். இது இந்தியன் ஃபேன்டெயில். ஸோ இது வந்து இப்போ டைல் மார்க் பார்த்தீங்கன்னா இது வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 30 வரைக்கும் இருக்கும் அதோட பின்னாடி டைல். ஸோ இது வந்து மேலு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபேன்டெயில் வந்து இந்த மாதிரி. இது என்ன பிரைஸ் ரேஞ்ச் என்ன வரும்? இது வந்து 4,500 ஆகுது. பேர். சைனீஸ் அவள் இது. ஆமாம், சைனீஸ் அவள் இது. ஸோ இது நல்லா பழகும், ஃப்ரெண்ட்லியாக அது நம்மகிட்ட. சைனீஸ் அவள் இது. இந்த மார்க்கிங்லாம் இருக்கு. இது முன்னாடி வந்து இது மாதிரி ஒரு புஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து சைனீஸ் அவளே சீல்டு டைப் சொல்லுவாங்க. அதாவது ரக்க வரைக்கும் சீல்டாக இருக்கும். ஆமாம், ரக்கையில் மட்டும் சீல்டாக இருக்கும். இது என்ன பிரைஸ் வருது? இது 4,000 வரும். 4,500. 4,500. ஆமாம். சிக்ஸ் சொல்கிறீங்களா அடல்ட் சொல்கிறீங்களா? இது அடல்ட் தான் சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட வந்து சிக்ஸ்லாம் கொடுப்பீங்களா? சிக்ஸ்லாம் நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து புக்கிங் பண்ணிடலாமா உங்ககிட்ட, இல்லை டேரக்டாக ஃபார்ம் விசிட் பண்ணி வாங்கலாமா? விசிட் பண்ணியும் வாங்கலாம். புக் பண்ணாலும் புக் பண்ணிடலாம். ரெகுலராக லோக்கல்லேயே நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து லோக்கல்லேயே வந்து நிறைய வாங்கிட்டு போவாங்க. அதனால் சிக்ஸ் வந்து நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு சேல் ஆகிடும். ஹோல்ட் பண்ணி அந்த வெக்கத்தில் சிக்ஸ் எல்லாமே சேல் ஆகிடும். இப்போ நீங்கள் ஒரு 1 இயருக்கு எத்தனை கிளச் அடிப்பீங்க? 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிளச்சு இல்லை 5 கிளச்சு இருக்கும்.
5 கிளச் எடுப்போம். நம்ம ஒரு கிளச்சு முடிஞ்ச உடனே நம்ம வந்து தனியாக ரெஸ்ட் கொடுத்துருவோம். ஒரு வாட்டி வந்து கிளச் எடுத்துட்டோம்னா நம்ம தனியாக ரெஸ்ட்டுன்னு தனியாக ஒரு ரூம் இருக்கு, புறா ரெஸ்ட்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரூமில் நம்ம விட்டுட்டு ஒரு 10 to 15 டேஸ்க்கு மேலே வந்து நம்ம ரெஸ்ட் எடுப்போம். இது வந்து அதான் சொன்னேன் இல்லைங்களா, கிளச் எடுத்தோன்னா வந்து புறாக்கு வந்து ரெஸ்ட் ரூம் மாதிரி கொஞ்சம் வந்து ஒரு 10 to 15 டேஸ் ஒரு வாட்டி நான் கிளச் எடுத்துட்டேன்னா ஒரு 10 to 15 டேஸ் இதில் வந்து ஃப்ரீயாக விட்டுடுவேன் பேடை. இது என்ன பேர்னா? இது வந்து ஹெல்மெட்டு. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து தலையில் மட்டும் வந்து பிளாக்காக இருக்கும். ஸோ ஃபுல்லாக பாடியெலாம் வந்து ஒயிட்டாக இருக்கும், வாலில் வந்து பிளாக்காக இருக்கும். இது வந்து ஹெல்மெட்டு சொல்லுவோம். ஆமாம். இது என்ன ப்ரைஸ் வரும்? இது 4500 ப்ரைஸ். நெக்ஸ்ட் இது என்ன பேர்னா? இது வந்து ஓல்கா டம்ளர். ஓல்கா டம்ளர்லேயே சாக்லேட் கலரு. இதே மாதிரி வாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி டைப்பில் இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி டைப்பில் இருக்கும். காலில் பூட் இருக்கும். இந்த மாதிரி ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து ஓல்கா டம்ளர். இது ஒரு 5000 அது மாதிரி ரேஞ்சில் வரும். 5000. இப்போ நெக்ஸ்ட் இது என்ன பேர்னா? இது வந்து ஒமாஸ்கி பேர் வந்து ஒமாஸ்கின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வாலில் வந்து இந்த ஃபேன்டெயில் மாதிரி இருக்கும். ஓகே ஓகே. இது ஒரு பேர். இது என்ன பிரைஸ் வரும்? இது 7000 வரும். இது எப்படி நான் மார்க்கிங் வச்சு எப்படி கண்டுபிடிப்பாங்க? இது மார்க்கிங்னா வந்து இதோட வால் தலையில பாத்தீங்கன்னா ஒரு கொண்ட மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ஆமாமாண்ணா. அதுதான். இப்போ பீஜனுக்குலாம் மேக்ஸிமம் என்ன டிசீஸ்னா வரும்? டிசீஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது வந்து கோல்டு ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து ஃபீவர் வரும். பீஜனுக்கு ஃபீவர் வந்ததுன்னா அது வந்து சிம்டம்ஸ் வந்து தலை சுத்தல் நோய் வரும். அப்புறம் கழிச்சாலை போகிறது அது வரும். அதுக்கப்புறம் வந்து வாயில் புண்ணு வரும், அது வரும். அப்புறம் கண் வலி வரும். ஸோ இதெல்லாம் வந்து அதுக்கு உண்டான வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஏதாவது இது யூடியூப் பார்த்துட்டு சில பேர் வந்து மாற்றி கித்தி பண்ணி இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஒரு வாட்டி 2 வாட்டி விசாரிச்சுட்டு நம்ம வந்து எது ஒன்றுமே கொடுக்குறது நல்லது. சரி. இப்போ நீங்கள் சொன்ன டிசீஸ்க்குலாம் என்னென்ன மெடிசின் சொல்லிட்டு அப்படி சொல்கிறீங்களா? சரி. இது வந்து ஒரு விட்டமின் டானிக். இது விமரால். இது வந்து ஒரு 2 சொட்டு கலந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து எல்லா பேருக்கும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு அசித்தால் 200 சொல்லிட்டு கோல்டுக்கு. இதுவும் வந்து இந்த டேப்லெட்டு இது பார்த்தீங்கன்னா வந்து செஸ்ட் அண்ட் கோல்டு டேப்லெட்டு. ஸோ இந்த டேப்லெட்டில் வந்து மொத்தம் 4 பீஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி அதில் ஒரு பீஸு, அப்புறம் இதில் வந்து 0.5 ml டானிக்கு. இதை வச்சு நம்ம ப்ராடக்ட் வந்து இது மூலமாக வந்து அடிக்கும். வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹார்ட் வாட்டர் வார்ம் வாட்டர் இருக்குல்ல, வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி எல்லாமே வார்ம் வாட்டரில் கொடுக்குறது நம்மளுக்கு எதுவுமே நல்லது. வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்கணும். இது வந்து டெட்ராசைக்கிள் பவுட்ரு. இது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டினரி ஷாப்பில் கிடைக்கும். இது வந்து இதுவும் வந்து 1 லிட்டர் வாட்டரில் 0.5 ml 5 ml 10 ml வந்து நம்ம வந்து கலந்து கொடுக்கலாம் பவுட்ரு. இதுவும் வந்து ஒரு விட்டமின் ஆன்டிபயோட்டிக் மாதிரி. அது விட்டமின் ஆன்டிபயோட்டிக் மாதிரி வரும். இது வந்து ஆல்பமர் இது வந்து டானிக்கு. இது வந்து நான் அந்த குடல் புழுலாம் நீக்கிறது, டிவார்மிங் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து இதை கொடுக்குறது. இதுவும் 0.5 ml கொடுக்கலாம். 0.5 ml வந்து ஒரு பேக் கொடுக்கலாம். இது வந்து 5 days கொடுக்கணும் தனியாக. இது வந்து இங்கிலீஷ் முதினா. அது பேர் இங்கிலீஷ் முதினா. இது வந்து கிங் மாதிரி தான் இருக்கும் பார்க்க. இங்கிலீஷ் முதினான்னு சொல்லுவாங்க. மார்க்கிங்னா வந்து இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிக்சடு தான். அது மார்க்கிங்னா இதே மாதிரி தான். தலை ஹெட்டும் வந்து கலர் இருக்கும், ரெக்க ஒரு கலரில் இருக்கும், பாடி ஷேப் ஒரு கலரில் இருக்கும். இது 10,000 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ப்ரீடிங் பேர். உங்ககிட்ட சிக்ஸ் ஒன்லி கிடைக்குமா இல்ல ப்ரீடிங் பேரும் கிடைக்கும், நமக்கு சிக்ஸும் கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் டிரான்ஸ்போர்ட் பாசிபிள் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் இது என்ன பேர்னா? இது பியூட்டி ஓமர். இது சாக்லேட் கலர் பியூட்டி ஓமர். ஸோ இதுவும் வந்து நல்ல ப்ரீடிங் பேர். இதுவும் நம்ம வந்து சேல் பண்ணலாம். ஆமாம். இது என்ன ப்ரைஸ் சொல்லுங்க? இது 4500 அது மாதிரி. இது வந்து மெரி குயின். இது வந்து புறா ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, ஒரு மாதிரி ஏதோ என்ன இது டிசைனை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும், க்யூர் ஆகிடும். எல்லாமே 0.5 ml. இதுவும் ஆன்டிபயோட்டிக் மாதிரி தான்.
ஸோ இது வந்து ரொம்ப இது வந்து பவர் அதிகம், ஹெவி டோஸ் கொடுக்கூடாது. ஸோ இது வந்து OFM டானிக்கு. புறாலாம் வந்து இந்த லூஸ் மோஷன் இந்த மாதிரிலாம் போது கழிச்சால போகுதுன்னு சொல்லுவாங்க, லூஸ் மோஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து இந்த OFM டானிக் இது. ஸோ இது வந்து லீவ் 52 ஹிமாலயஸ். இது வந்து நார்மல் மெடிக்கல் ஷாப், ஈவன் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழிச்சால போகிறது இதுவும் வந்து இதுக்கும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லிவர் டானிக்கு. ஃபுட் எடுக்காமல் புறா ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, ஒரு மாதிரி இதுவாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி லிவர் டானிக்கை வந்து கொடுக்கலாம். ஸோ இதுவும் 0.5 ml. நான் வந்து 0.5 ml கொடுக்குறேன். சில பேர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட கொடுப்பாங்க. இது வந்து ஐ ட்ராப். இது ஆமாம், இது வந்து ஐ ட்ராப்பு. இந்த மாதிரி வெயில் டைம்லாம் வந்து கண் வலி வரும் புறாக்கு. ஸோ அது வந்து இதில் வந்து 2 ட்ராப்ஸ் கொடுப்பேன். இப்போ நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ் எதாவது அஃபெக்ட் ஆச்சு நீங்கள் செப்பரேட் பண்ணுவீங்களா இல்லை அப்படியே? இது மாதிரி செப்பரேட் பண்ணோம். இப்போ இது ஒரு பேர்டு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து தலை சுற்றல் நோய் மாதிரி லைட்டாக இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம தனியாக எடுத்து நம்ம கேஜ்லேருந்து தனியாக எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சுருவோம். இது என்ன பேர்னா? இது வந்து டபுள் க்ரஷ்ஷு. டபுள் க்ரஷ்லேயே வந்து சீல்டு. டபுள் க்ரஷ்னால் வந்து தலையில் வந்து கொண்டை இருக்கும், கால் போட்டு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் guys இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம ஒரு ஃபார்ம் வந்து நம்ம சுற்றி காமிச்சது ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அதை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேர்ட்ஸுலாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன மெடிசன் சொல்லிட்டு நிறைய சொன்னீங்க. அதனால் அவங்க ரொம்ப தேங்க்ஸ் தான். ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு 1 month ஃபாலோ பண்ணி இப்போ தான் கிடச்சிது. கடைசியாக நீங்களும் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூ. ரொம்ப நான் வந்து ஒன்லி பெட்ஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் பண்ண பிறகு நான் யோசித்தேன், சரி யூடியூப்பு இது மாதிரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு யோசித்தேன். அதுக்கப்புறம் சரி வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். இந்த ஒன்லி பெட்ஸுக்கு வந்து மேலும் இந்த சேனல் வந்து நல்லா எல்லாருக்கும் ரீச் ஆகிற மாதிரி என்னோட ஆல் த பெஸ்ட் நான் சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு புறா பீஜின்னு சொன்னதுனால அதுவும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான இது. என்னோட கேஸ் பீஜின் ஃபார்ம் வந்து நீங்கள் எடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில இதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீஜன், டாக்ஸ், கெனல், அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் விசிட் நிறைய போகலாம் இருக்கும். அது உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. ஓகே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.